மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்ததால் நாகையில் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து விளக்குகிறார் செய்தியாளர் பாலமுத்துமணி. இப்ப என்ன மாதிரியான பாதிப்புகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது? இந்த மாதிரி மீன் பிடிப்பதற்கு செல்வதற்கு தடை என்பது ஒரு திடீரென்ற அறிவிப்பாக அவர்கள் பார்க்கிறார்களா? நிச்சயமாக மீனவையா, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் இன்று காலை முதல் மீன் பிடிக்க செல்லவில்லை என்பது தற்பொழுது நம்ம முதற்கட்ட தகவல். நாகை மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் மீன் பிடிக்க செல்லக்கூடாது என மீன்வளத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது வங்கக்கடலில் உருவாகியுள்ள அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக அந்த காற்றின் வேகமானது 55 கிலோமீட்டர் முதல் அதிகபட்சமாக 85 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை தொடர்ந்து கடல் சீற்றமும் அதிகமாக இருக்கும், அதே போல கடல் காற்று அதிகமாக இருக்கும் காரணத்தால் மீனவர்கள் பாதுகாப்பு நலன் கருதி மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லக்கூடாது என்ற அறிவிப்பை அந்த மீன்வளத்துறையானது நேற்று மாலை வெளியிட்டது. அதன் அடிப்படையில் இன்று முதல் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லக்கூடாது, மறு அறிவிப்பு வரை மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற அறிவிப்பு மீன்வளத்துறை சார்பில் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தடையை மீறி மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன் பிடிக்க சென்றால் அவர்கள் மீதும் அந்த மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாகை மாவட்டத்தில் உள்ள அக்கரைப்பேட்டை, நாகூர், கீச்சாங்குப்பம், கல்லாறு, செருதூர், வானவன் மகாதேவி, அதே போல வேதாரண்யம் அருகே உள்ள கோடியக்கரை, கோடியக்காடு, மணியன் தீவு உள்ளிட்ட 27 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் தற்பொழுது மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. இந்த சூழல்ல நாகை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மீன்பிடி படகுகள், அதாவது பைபர் படகுகளா இருக்கட்டும், விசைப்படகுகளா இருக்கட்டும், கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான பைபர் படகுகள், அதே போல 500க்கும் அதிகமான விசைப்படகுகள் பாதுகாப்பாக கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றே கூறலாம். அது தவிர இந்த மீன் பிடிக்க கடலுக்கு மீனவர்கள் செல்லாத காரணத்தினால் கிட்டத்தட்ட நாகையில் சுமார் 1 கோடி அளவிற்கான வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது எனவும் மீனவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக தற்பொழுது மாண்டஸ் புயல் காரணமாக கிட்டத்தட்ட நாகை மாவட்ட மீனவர்கள் 10 தினங்களுக்கு மேலாக கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல முடியாத சூழல்ல தற்பொழுது மீண்டும் மீன் பிடிக்க சென்று 1 வாரம் ஆன நிலையில் தற்பொழுது இந்த கனமழை மற்றும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எச்சரிக்கை காரணமாக நாகை மாவட்டம் மீனவர்கள் மீன் பிடிக்க செல்லாதது அந்த மீனவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கவலையையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம். தற்பொழுது நாகை மாவட்டம் செருதூர் மீனவ கிராமத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த பகுதியில் உள்ள படகுகள் அனைத்துமே தற்பொழுது பாதுகாப்பாக கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மீனவர்கள் தரப்பில் எது போன்ற பாதிப்பை அவர்கள் சந்திக்கிறார்கள், மேலும் மீன் பிடிக்க செல்லாததால் மீனவர்களுக்கு எது போன்ற வர்த்தக பாதிப்பு என்பது குறித்து நேரடியாக கேட்டறியலாம். வணக்கம் சார், இப்ப நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மீன் பிடிக்க செல்லக்கூடாதுன்னு மீன்வளத்துறை அறிவிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல மீனவர்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு இருக்குது? கடந்த மாண்டஸ் புயல் காரணமாக 10 நாளாக தொழில் போகவே இல்லை. கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டதன் காரணமாக பல்வேறு பாதிப்புகளை அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. சார்ந்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பாலமுத்துமணி. தமிழ்நாடு அரசின் பொங்கல் பரிசு அறிவிப்பில் இடம்பெற